நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம நம்முடைய தனுஷ்கோடி லடாக் பயணத்தில் இப்போ நம்ம மத்திய பிரதேசத்தில் இருக்கிறோம். அதாவது லடாக் பயணம் அப்படின்னாலே எல்லாருமே பைக்கில் தான் ட்ராவல் பண்ணி பார்த்துருக்கீங்க. நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரெயின் பைக் அப்படி ட்ராவல் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பைக்கில் நம்ம மதுரை வந்தோம். மதுரையிலேருந்து சண்டிகர் ட்ரெயினில் வந்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் சண்டிகர்லேருந்து திரும்ப பைக்கில் போவோம். எனக்கு 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று பைக்கு, இன்னொன்று கார். 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்மளால் எதில் போக முடியுதோ அதில் போகிற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம மத்திய பிரதேசத்தை அந்த மாநிலத்துக்கிட்ட போய்கிட்டு இருக்கோம். போபால்லாம் தாண்டிடுச்சு. இப்போ இது என்ன ஸ்டேஷன் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன் தான் நம்ம கிராஸ் ஆகி போகிறோம். இது பேர் கஞ்சப்பசோட, என்னால் வாசிக்கவே முடியல, வித்தியாசமாக இருக்குது பேர். இப்படி நம்ம தொடர்ந்து நம்ம லடாக் பயணம் போய்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய வித்தியாசமான இந்த பயணம் முயற்சி, அதாவது ஒரு தன்னம்பிக்கையோட நம்மளை மாதிரி உள்ளவங்களும் லடாக் வரைக்கும் பயணிக்க முடியும் அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய தன்னம்பிக்கையான முயற்சி. ஒரு உலகம் முழுவதும் புவி வெப்பமாகிட்டு இருக்குது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், மரங்கள் வளர்க்கணும், கடல் வளத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற நோக்கம் நம்மகிட்ட எப்போவுமே இருக்கும். அதே நோக்கத்தோடையும் அந்த மாதிரியான விஷயங்களை வழிநெடுகளும் நம்மளுக்கு தெரிந்த தமிழ் நண்பர்களோட நம்ம உரையாடிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப வித்தியாசமான இந்த அனுபவம். ஏன்னா பைக்கில் தான் நம்ம நிறையா பயணம் பண்ணியிருக்கோம். ரயிலில் பயணம் பண்ணுறது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதுவும் ஏசி கோச்சு. ஏசியில் 2 மணி நேரம் இருக்க ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்போ வெளியே உட்காந்துருக்கேன். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இந்த பயணம். நிச்சயமாக இந்த பயணங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த மாதிரி பயணங்கள் போன அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கேருந்து வரீங்க? திருநெல்வேலி. இப்போ எங்கே போய் சண்டிகர்? இல்லை, இப்போ வாலியல் பக்கத்தில் வருமோ? ஆமா, அவங்க எல்லாரும் காசி போறாங்க. காசிக்கு தானே? காசிக்கு போறாங்க அந்த அம்மா எல்லாருமே. நம்ம ஊர் ராமேஸ்வரம், இவங்க எல்லாம் காசி போறாங்க. காசி போயிட்டு ராமேஸ்வரம் வரீங்க? காசி போயிட்டு ராமேஸ்வரம் வரீங்கன்னா நம்ம ஊருக்கு வருவாங்க, பாத்துக்கிறேன் எல்லாரும். ஆமா, யூடியூப். இதான் நம்ம டீமு. எல்லாரும் உட்காந்துருக்காங்க. டீப் டிஸ்கஸ். மாமாவை நீ வழி விடுங்கப்பா அவருக்கு. யாருக்கு கொடுக்குறீங்க? ஒரு சொலாதாயே வந்தது. ஒரு சோலையா? சோலையா? இப்போ போபாலில் காலையில் சாப்பாடு பார்த்தோம். இங்கே இட்லி தோசை எல்லாம் கிடைக்காது அப்படின்ட்டாங்க. சாண்ட்விச், பிரெட் ஆம்லேட் சாப்பிட்றோம் நாங்கள் எல்லாருமே டீமா. ஸோ பாருங்க, चाय भोपाल का चाय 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 भी लो बढ़िया, भोपाल का चाय भी सही चाय। हाँ सर, टी चाय पियो, चेक करके पियो, बाहर का चाय मजा नहीं, पैसे मत दो। चाय बढ़िया मिलेगा, भोपाली चाय। चाय भी सही चाय। சாப்பிட்டீங்களா? சாப்பாடு பிடிச்சிருந்துச்சா? வெறும் பிரெட் ஆம்லேட்டே திருப்தியா இருக்குன்னா, ஆம்லேட் எது இல்லாத எந்த ஊர்ல இருந்தாலும் டக்குன்னு ரெடி பண்றதுக்கு அதுவும் மேகியும் தான். எதுவுமே இல்லைன்னா இதை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துக்கலாம், பிழைச்சிக்கலாம். அப்பாடி நம்ம பிழைக்கிறதுக்கு ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு ஐடியா சொல்லிட்டாரு அண்ணன். ஆமா.